ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா டிஎம் நகர்னு மாட்டுத்தாவணிக்கு ஆப்போசிட்டில் உள்ள ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. தொடர்ந்து பார்த்திங்கன்னா மதுரையில் ஒரு 3 நாள் சரியான மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ சுற்றி இருக்க நீர்நிலை எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபுல்லாக தான் இருந்தது. இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா கொடிக்குளம் டேங்க்லேருந்து வர கால்வாய் இது. ஸோ இந்த கால்வாய் பார்த்திங்கன்னா மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கும் மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலுக்கு இடையில அந்த கால்வாய் போகும். ஸோ அந்த கால்வாய் கரெக்டாக பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வேக்கண்ட் லேண்ட் இருக்குல்ல, இது ஒரு ப்ரைவேட் பார்ட்டி ரியல் எஸ்டேட் போடுறதுக்காக வச்சுருக்க ஏரியா. ஸோ இங்கே ஃபென்ஸ் எதை போடுறதுக்காக இதை வேலை பார்த்துருக்காங்க. வேலை பார்க்கும்போது அந்த காவாவோட கரை அடிபட்டிருக்கு. அடிபட்டதில் சும்மாவே தண்ணி நிறைய ஓவர்ஃப்ளோ ஆகி வந்த தண்ணி டோட்டலாக அந்த தண்ணி எல்லாமே ஓவர்ஃப்ளோ ஆகி இந்த டிஎம் காலனி ஃபுல்லாக பாஸ்ட் 2 days முட்டி லெவலுக்கு மேலே அவங்களுக்கு தண்ணி. ஸோ அந்தளவுக்கு தண்ணி ஊருக்குள்ளே வந்துருச்சு. பாஸ்ட் 2 days கார்ப்பரேஷனில் டே நைட் ஒர்க் பண்ணி இந்த ஓரளவுக்கு இந்த இடத்த கிளியர் பண்ணியிருக்காங்க. இப்போவும் தண்ணி நிற்கிது, பட் பெரிய லெவலில் தண்ணி இல்லை. முன்னாடி இருந்த அளவுக்கு தண்ணி கிடையாது. இப்போ கூடயும் பார்த்திங்கன்னா அந்த வாய்க்காலோட தடுப்பை உயர்த்திட்டுருக்காங்க. ஸோ இந்த வழியாக தான் தண்ணி டிஎம் நகருக்குள்ளே வந்திருக்கு. இதுக்காக முன்னெச்சரிக்கையாக பார்த்தீங்கன்னா வண்டியூர் கம்மாவையும் திறந்து விட்டாங்க இப்போ. ஸோ நேற்றுலாம் ஃபுல் ஃப்ளெஜாக தண்ணி வெளியேறி இருக்குது வைகைக்கு. இங்கே அந்த கொடிக்குளம் டேங்க்குக்கு வர தண்ணி பார்த்திங்கன்னா சாத்தியார் டேம்லேருந்து வர தண்ணி அது. ஸோ இந்த சாத்தியார் டேம்லேருந்து வர தண்ணி பார்த்திங்கன்னா கொடிக்குளம் டேங்க்கு, உத்தகுடி டேங்க்கு, ஸோ இதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அந்த எக்ஸஸ் வாட்டர் பார்த்திங்கன்னா வண்டியூர் கம்மாவுக்கு வரும். வண்டியூர் கம்மா ஃபில் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வைகையில் இணைச்சி விடுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா இப்போ ப்ரெசண்ட்டாக டிஎம் நகரில் தேங்கி இருக்க தண்ணி. சிலவங்க பார்த்திங்கன்னா அவங்களாவே ப்ரைவேட்டாகவே வண்டிலாம் ஹையர் பண்ணி இங்கே உள்ள தண்ணியை கிளியர் பண்ணிகிட்ருக்காங்க.